ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் மொபைலில் உள்ள கீபோர்டு பார்த்துருப்பீங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் இல்லை ஒயிட்டில் இந்த மாதிரி தான் பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஆப் பார்க்க போகிறோம். அந்த ஆப் யூஸ் பண்ணி என்ன பண்ணலான்னா, இங்கே வந்துட்டு வெறும் ஃபோட்டோ பேக்ரவுண்டில் வைக்கிறது நிறைய ஆப் இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஆப்பில் வந்துட்டு நிறையா டிஃப்ரெண்ட்டான ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஆப்ஷன்னா, நீங்கள் வந்துட்டு தனித்தனியான லெட்டருக்கு வந்துட்டு ஃப்ரேம் மாதிரி ஒன்று போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு லெட்டரு தொடும்போது வந்துட்டு ஒரு கிராஃபிக்ஸ் வர மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்துட்டு நீங்கள் ஒரு லெட்டர்ஸில் கிளிக் பண்ணும் போது கேட்டு கத்துற மாதிரி இல்லை டக்கு கத்துற மாதிரி அந்த மாதிரி கூட செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன் இருக்குது. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். அதுக்கு ப்ளே ஸ்டோரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே அதில் என்ன சர்ச் பண்ணணுன்னா ஃபேஸ்மோஜ் கீபோர்டு அப்படின்னு டைப் பண்ணுங்கள். பாருங்கள், என்னோடய மொபைலில் தெரிகிற கீபோர்டும் நான் அந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணது தான். ஓகே, இப்போ அந்த ஆப் ப்ரொஃபைல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சோன்னே நிறையா அளவு ஆப்ஷன்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இல்லை அவங்களே நிறையா கீபோர்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்களே கூட உங்கள் ஃபோட்டோ வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, கீழே ஒரு பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை ஃபோட்டோ செலக்ட் பண்ண சொல்லும். எந்த ஃபோட்டோ வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ நான் ஒரு ஃபோட்டோவை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோடனே க்ராப் பண்ண சொல்லும், கீபோர்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் க்ராப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். இப்போ இது ஃபஸ்ட்டு பட்டன் இருக்குது. இது உங்கள் தனித்தனியான லெட்டருக்கு ஃப்ரேம் வைக்கிற மாதிரி. அது சிலது எல்லாமே டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 செகண்ட்ஸில் டவுன்லோட் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் ஒரு லெட்டருக்கும் ஃப்ரேம் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் எது வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் பம்ப்கின் ஆப்ஷன் தான் வச்சுருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு மேலே எஃபெக்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் எதுக்குன்னா, இப்போ நான் ஆர்ட்டை கிளிக் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்ட் சிம்பிள் எதுக்குன்னா, நீங்கள் ஒரு லெட்டரை கிளிக் பண்ணும் போதும் அந்த கிராஃபிக்ஸ் உங்களுக்கு காமிக்கும். இப்போ ஃபுட்பால் இருக்குது, அந்த மாதிரி எதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு கிராஃபிக்ஸ் ஒரு லெட்டர் கிளிக் பண்ணும் போதும் வரும். நெக்ஸ்ட்டு ஃபாண்ட்டு. நீங்கள் லெட்டருக்கு எந்த ஃபாண்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஃபாண்ட்டை ஒரே செகண்டில் டவுன்லோட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணி முடிச்சோம். நெக்ஸ்ட்டு மியூசிக்கு. இது என்னென்னா, நீங்கள் இப்போ மெசேஜ் வர மாதிரி ஒரு லெட்டர் கிளிக் பண்ணும்போது பூனை கத்துற மாதிரி, நாய் கத்துற மாதிரி, இல்லை ஃபோனில் அலாரம் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இதுலேயே நிறைய ஆப்ஷன் இருக்குது. டக்கு கத்துற மாதிரி, ஃபாக்ஸு கத்துற மாதிரி, அது எது வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டிக்கருன்னு இருக்கும் மேலே. அந்த ஸ்டிக்கர் ஆப்ஷன் எதுக்குன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே இது உங்கள் ஸ்க்ரீன் பேக்ரவுண்டில் இந்த பிக்சர் இருக்கணுமா அப்படின்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜூம் பண்ணிக்கலாம், பெருசாக பேக்ரவுண்டில் வச்சுக்கலாம். வேணான்னா கூட நீங்கள் இன்ட்டு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா பிரைட்னஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிரைட்னஸ் வேணுமோ அந்த பிரைட்னஸ் வச்சுட்டு மேலே சேவ்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். இப்போ மேலே சேவ் கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோன்னே நம்மளுக்கு சேவ் ஆகும். இப்போ சேவ் ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்ம டெமோ பார்த்துக்கலாம். நம்ம பண்ண ஒரு ஆப்ஷனும் கரெக்டாக இருக்கான்ட்டு. கரெக்டாக நம்ம ஈச் லெட்டருக்கும் ஃப்ரேம் வச்சுருக்கோம். அடுத்து கிளிக் பண்ணும் போது பஞ்சு கிராஃபிக்ஸ் வர மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு டெமோ பார்த்துக்கலாம். கடைசியாக பண்ணி முடித்தோடனே நீங்கள் வெளில வந்துடுங்க. வெளில வந்தோடனே நான் ஆல்ரெடி பம்ப்கின் கீபோர்டு வச்சுருக்கேன், அது சேவ் பண்ணியிருக்கேன். அது வேணுன்னா அது வச்சுக்கலாம். இந்த மாதிரி எத்தனை கீபோர்டு வேணால் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு வீடியோ போடும்போதும் நீங்கள் உடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள்.